செட்டிநாடு ஸ்டைல்ல பரங்கிக்காய் வச்சு கார குழம்பு செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்களா? சாப்பிட்டது இல்லைன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் சும்மா அடி தூளா இருக்கும். ஃபர்ஸ்ட் செய்ய 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 2 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1 கப் சின்ன வெங்காயம், ஒரு முழு பூண்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கிருங்க. சின்ன வெங்காயம் கண்டிப்பா சேர்த்துக்கணும். அப்பதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப வெங்காயத்தோட 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 3 தக்காளி பொடியா நறுக்குனது, 1 1/2 டேபிள் ஸ்பூன் நார்மல் மிளகாய் தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா அதை வதக்கிருங்க. அடுத்து பரங்கிக்காவை நல்லா குட்டி குட்டியா இந்த மாதிரி கட் பண்ணிருங்க. அதோட சேர்த்துட்டு பரங்கிக்காய் பாதி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு லோ டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் குக் பண்ணுங்க. பரங்கிக்காய் நல்லா சாஃப்டா குக் ஆயிரும். அடுத்து இதுல ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சு சேர்த்துக்கங்க. 1/2 டீஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி திருப்பி ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணுங்க. நல்லா எண்ணெய் மேல மிதந்து சூப்பரா செட்டிநாடு பரங்கிக்காய் காரக்குழம்பு ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.